வணக்கம் ஜிஎஸ்எம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஒரு ஜிஎஸ்வி அப்படி காசு ஒரு எபிசோடுக்குள்ள தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் செக்மெண்ட்ல ஒரு கார் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த அஃபோர்டபுள் செக்மெண்ட்ல எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு ப்ரைஸிங்ல தான் இந்த வாகனம் நம்மக்கிட்ட வந்திருக்கு. அதை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். வண்டி மாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மாருதி வேகனாருங்க. 2016 மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் 95,000 லிட்டர் ரன் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கான்னு கேட்டிங்கன்னா அடுத்த வருஷம் வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வாகனத்தோட ஓனர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா 2வது ஓனர் கையில் இருக்குது, நீங்கள் வாங்கினீங்கன்னா 3வது ஓனர். ஸோ பேசிக் க்ரைட்டீரியா டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆட்டோமேட்டிக் மாடல் அஃபோர்டபுள் ப்ரைஸிங்கில் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரைஸிங் அப்படின்றத வீடியோவோட முடிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட காரை விற்கணும், இல்லை நீங்கள் ஜென்யூன் ப்ரைஸில் செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் கார் வாங்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நம்ம ஜிஎஸ்வி அப்ரூவ்ட் கார்ஸோட க்ரூ நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டெஃபினட்டாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்ஸ்கிரைபர்ஸோட கார்ஸ் டேரெக்டாக ஓனர்ஸ் அவங்களோட காரை கொடுக்குறப்ப அவங்களோட ஆதார் ப்ரூஃப் வெரிஃபை பண்ணிட்டு தான் நாங்கள் எடுப்போம். அதே மாதிரி நீங்கள் எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண வரீங்க அப்படின்னா வண்டியை பர்ச்சேஸ் பண்ணுறவர் நேரில் வரணும். அந்த பர்ச்சேஸ் பண்ணுறோட ஆதார், அந்த ஆதாரை வச்சு அந்த நேமில் தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களா அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ டீலர்ஸ் வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது, எங்களுக்கு நீங்கள் எங்கிட்ட கொடுத்து சேலும் பண்ண முடியாது. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி எப்பவுமே சொல்கிறது தான், நம்ம ஜிஎஸ் ஆட்டோமோட்டிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு மேசிவான ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். எப்பவுமே ஒரு காரோட சேஃப்டி அதை பிரதானமாக பேசிட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி பேசுவோம். இங்கே வேகனார் அப்படின்னு வரப்போ டென்சில் ஸ்ட்ரென்த், டார்ஷனல் ஸ்டிஃப்னஸ், ஸ்டீலோட குவாலிட்டி, அந்த ஸ்ட்ரக்சரோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டம்லாம் நான் சொல்ல விரும்பலை, உண்மை இதுதான். வாகனத்தோட கர்வ் அப்படின்னு பார்க்கும்போது 890 கிலோகிராம் இருக்குங்க. சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க, ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வாகனத்தோட சேஃப்டி ஃபீச்சர்ஸாக பார்க்கலாம். வேகனாரோட என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து 67 பிஹெச்பி, 90 நியூட்டன் மீட்டர்ஸ் ஆஃப் டார்க், இந்த 1 லிட்டர் 3 சிலிண்டர் என்ஜின் வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணும். நான் உங்களுக்கு ரேவ் பண்ணி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ஜினோட ரேவ் நோட் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலே இன்சுலேஷன் எதுவும் கிடைக்கல. உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கன்சீல் பண்ணல, ஓப்பன் அப்பாக தான் இருக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்து வேகனார்ஸ் எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. என்ஜினை பொறுத்த வரைக்கும் எந்த குறைகளும் இருக்காதுங்க. எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குன்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 95,000 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ஓடி இருக்கு. ப்ராப்பரான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் தான் வண்டி இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். நாம டெக்னீஷியன் வச்சு செக் பண்ணி தான் எடுத்துருக்கிறோம். எந்த செலவும் வைக்காத மாதிரி தான் இருக்குது என்ஜினை பொறுத்த வரைக்கும். மைலேஜ் அப்படின்னு பார்க்குறப்போ அரை கிட்டத்தட்ட 20 வரைக்கும் லைன் பண்ணுறாங்க. நமக்கு ப்ராக்டிக்கலாக ஒரு 16 17 கிடைக்குங்க. ஆட்டோமேட்டிக்காக இருந்தாலும் மைலேஜை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய குறையெல்லாம் இங்கே இருக்காது. வேகனாரோட VXI ஆப்ஷனல் AMT மாடலோட எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ உங்களுக்கு கிரில் பொறுத்த வரைக்கும் மினிமலான கிரில்ங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரோம்ஸ் இன்சர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சென்டரில் சின்னதாக ஒரு சுசுகியோட பேட்சிங் கிடைக்குது. ஒய்டான ஏர் டேம், 165 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்குது. ஹெட்லாம்ப்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு ஹாலஜனில் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ப்ராப்பரான நமக்கு ஃபாக் லாம்ப்ஸுமே கிடைக்குது. அதுவும் வந்து ஹாலஜனில் இருக்குங்க. வாகனத்தோட சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ டர்ன் இண்டிகேட்டர்ஸ் இங்கே மவுண்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி ஏதாவது அடிபட்டு இருக்குதா, ஏதாவது வேலை செஞ்சுருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. சின்ன சின்ன அங்கங்கே வந்து டென்ஸ் இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பம்பர் வந்து சின்னதாக லைட்டாக அடிபட்டுருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். டயர் ப்ரொஃபைல் அப்படின்னு வரப்போ நமக்கு வந்து 155/65 R14ங்க. உங்களுக்கு ஸ்டீல் வீல்ஸுங்க, கப்ஸோட கிடைக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க், ரியரில் வந்து ட்ரம் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ORVM அப்படின்னு வரப்போ உள்ளே இருக்கக்கூடிய இந்த மிரரை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் உள்ளே இருந்து. இந்த கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக ஃபோல்டபுள் தான். ரூஃப் ரெயில்ஸ் இந்த மாடலில் நமக்கு கிடைக்குங்க. டோரோட தட் கேட்டலாம். டோரோட தட் பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ளாப் டைப் டோர் ஹேண்டல்ஸுங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாவி போட்டுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் கிடைக்குது. சாவி பொறுத்த வரைக்கும் ஒரு மேனுவல் சாவி தான். சென்ட்ரல் லாக்கிங்கும் இந்த வாகனத்தில் இருக்குது. வீல் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3599 mm கிடைக்குதுங்க. நல்ல ஒரு ஹைட்டான வண்டின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கொஞ்சம் வந்து நல்லா கேபின் உள்ள ஏரியா ஃபீல் ஆகணும், நல்ல ஒரு டால் பை நேச்சரில் ஒரு வாகனம் வாங்கணும்னா டெஃபினட்டாக இதை ட்ரை பண்ணலாம். விண்டோ ஏரியா அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து டுவர்ட்ஸ் த எண்டு வரைக்குமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் பார்ட்டேஷன் கிடைக்கிறதுனால நமக்கு உள்ள கேபின் வந்து நல்ல ஏரியான ஒரு ஃபீல் தான் கொடுக்கும். ரியர் ப்ரொஃபைல் அப்படின்னு வரப்போ நமக்கு வந்து டீஃபகர் கிடைக்குதுங்க. வைப்பர்ஸ் மட்டும் உடஞ்சிருக்கு. நம்ம அடிஷனலாக வாங்குறப்ப போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஹை மவுண்டட் ஸ்டாப் லாம்ப்ஸ் கிடைக்குது. உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு 4 ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் கிடைக்குது. கேமராலாம் இந்த மாடலில் கிடையாதுங்க. மாருதி சுசுகியோட பேட்சிங் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டெயில் லேம்ப்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாலஜன் கன்சோல் தான் கொடுத்துருக்காங்க. வெர்டிகலி ஸ்டார்டட் ஒரு டெயில் லேம்ப் கிடைக்குது. உள்ள பூட் அப்படின்னு பார்க்குறப்போ நமக்கு வந்து ஒரு 180 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கிடைக்குதுங்க. ஒரு
ஓகேவான பூட் ஸ்பேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். 60-40 ஸ்பிட் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா 60-40 ஸ்பிட் இருக்குது. அதனால உங்களுக்கு தேவையான ஸ்பேஸை சாச்சுட்டு எடுத்துக்க முடியும். அதுலலாம் குறைகள் இருக்காது. வேகனார் இன்டீரியர் அப்படின்னு பார்க்குறப்ப இன்டீரியர்லாம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஓகேவா இருக்குங்க. பெருசாக நீங்கள் வந்து குறைகள்லாம் சொல்லிட முடியாது. இந்த வேகனாரை பொறுத்த வரைக்கும் வந்து விஎக்ஸி ஆப்ஷனல் ஏஎம்டி மாடல் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். விண்டோஸ் வந்து டிரைவர் சைட் விண்டோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டச் அப் அண்ட் டவுன் ஃபங்க்ஷனோட கிடைக்குது. மீதம் விண்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பவர் விண்டோஸாக கொடுத்துருக்காங்க. வாட்டர் பாட்டில் ஹோல்டர்லாம் ஃப்ரண்ட்ல எதுவும் கிடைக்கவில்லை. ஸ்டியரிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டில்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடைக்குதுங்க. டெலஸ்கோபிக் கிடைக்கவில்லை. ஒரு பேசிக்கான ஸ்டியரிங் தான். உங்களுக்கு ஹார்ன் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏசி வென்ஸோட நாப் குவாலிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஃப்ரெஜைலாலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டியும் அந்த டைமில் வந்து மாருதி கார்களோட பிளாஸ்டிக் குவாலிட்டி ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இருக்கு. ஏபி பெடல்ஸ்க்கான ஸ்பேசிங் ப்ராப்பராக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. டெட் பெடல் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா டெட் பெடல் கிடைக்கல, பட் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துக்கிறாங்க, கால் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக் லேம்ப் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது அதுக்கான ஸ்விட்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி தெஃப்ட் அலாரம்க்கான ஸ்விட்ச், ஹெட்லாம்ப் லெவலர்லாம் இந்த இடத்துல நமக்கு கிடைக்கும். வண்டியோட டேஷ்போர்ட் லேஅவுட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னது தான் பிளாக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கிரே அந்த மாதிரி போயிருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பேசிக்கான ஒரு 2D சிஸ்டம் கிடைக்குது. உங்களுக்கு எஃப்எம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி, சிடி இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாங்க. ப்ளூடூத் சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் இந்த சிஸ்டமில் இல்லை. ஏசி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு மேனுவல் ஏசி தான் கொடுத்துருக்காங்க. ஏசியோட சில்னஸ்லாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணுவோமா? நல்லா இருக்குங்க, அதுலலாம் குறையே இல்லை. ஏசியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. மேனுவலாக ஒரு ஐஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. வேனிட்டி மிரர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கோ டிரைவருக்கு கிடைக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜனில் கேபின் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. க்ளவ் பாக்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ ஓரளவுக்கு இந்த செக்மெண்ட்டுக்கு பெருசு தாங்க, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. க்ளவ் பாக்ஸில் ப்ராப்பராக லாக் ஆகுது. இங்கே பாருங்க இதெல்லாம் மாறுது, இப்போ கூட பண்ணுறது இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸ் கிடைக்காது. ட்ரிங்க் குடிக்கிறீங்க அப்படின்னா வச்சுக்கலாம். இதில் இங்கே மேலே பாருங்கள், இங்கே ஒரு க்ளவ் பாக்ஸ் கிடைக்குது நமக்கு. சீட் கவர் பொறுத்த வரைக்கும் இவங்க ஆர்டிஃபிஷியல் லெதரில் வந்து ஓயிலேயே வந்து பிராண்ட்லேயே வாங்கி போட்டிருக்காங்க. சீட்ஸோட கவர் மேலே போட்டிருக்க கவர்லாம் வந்து டேமேஜ் ஆகாமல் நீட்டாக தெளிவாக தாங்க இருக்குது. சீட்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாஃப்ட் சீட்ஸ் தான், உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேகனாரோட ரியர் சீட் ஸ்பேஸ் அப்படின்னு பார்க்கும்போது லெக்ரூம் அண்ட் நீரும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இருக்கிறதுலாம் குறைய இல்லை. ஹெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைய சொல்ல முடியாது. ஏன்னா வேகனார் பொறுத்த வரைக்கும் ஒரு டால் பாய் கார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். கீழே ஹம்பெல்லாம் வந்து மினிமலாக தான் இருக்குது. 2 அடல்ட் உட்காரலாங்க, கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். சின்னதாக ஒரு குழந்தை இருந்தால் 3 பேர் உட்காரலாம். அதாவது 2 அடல்ட் ஒரு கிட் அப்படி உட்காரலாம். சீட் பெல்ட் பொறுத்த வரைக்கும் 2 பேசஞ்சருக்கு ப்ராப்பரான சீட் பெல்ட், சென்டர் பேசஞ்சருக்கு லேப் சீட் பெல்ட்ஸ் தான் கிடைக்கும். ஹெட் ரெஸ்ட்டும் கிடைக்குது இந்த வாகனத்தில். ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் ஹோல்டர்லாம் எதுவும் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஸோ வாகனத்தோட ஒரு பேக்ரவுண்ட் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சப்போஸ் இந்த வாகனம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஜிஎஸ் க்ரூவோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் 2016 மாடலுங்க, 2 ஓனர், 95,000 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கு. ஆக்சிடென்டல் டேமேஜ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அங்கங்கே சின்ன சின்ன டென்ட் இருக்கு, காயங்கள் இருக்கு. ப்ரைஸிங் அப்படின்னு பார்க்குறப்போ 3.95 lakhs அவங்க கோட் பண்ணியிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி ஃபர்தராக தெரிஞ்சுக்கோங்க. இது கூட என்னென்ன மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் நம்மளோட ஜிஎஸ் வி அப்ரூவ்ட் கார்ஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேலும் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம், சிறப்பாக இருப்போம். டாடா, டேக் கேர், பை பாய்.